வணக்கம் மக்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் ஆர்ஜே புவி. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குறையில்லா உயிர்கள் உலகில் இல்லை. என்னன்னு கொஞ்சம் விரிவாக பார்த்துருவோமா? வாங்க. வாடாமல்லிக்கு வண்ணம் உண்டு, வாசமில்லை. வாசமுள்ள மல்லிகைக்கோ வயது குறைவு. வீரமுள்ள கீரிக்கு கொம்பு இல்லை, கொம்புள்ள மானுக்கோ வீரமில்லை. கருங்குயிலுக்கு தோகை இல்லை, தோகையுள்ள மயிலுக்கோ இனிய குரல் இல்லை. காற்றுக்கு உருவம் இல்லை, கதிரவனுக்கு நிழல் இல்லை. நீருக்கு நிறமில்லை, நெருப்புக்கு ஈரமில்லை. ஒன்றை கொடுத்து ஒன்றை எடுத்தான், ஒவ்வொன்றிற்கும் காரணம் வைத்தான். எவர் வாழ்விலும் நிறைவில்லை, எவர் வாழ்விலும் குறைவில்லை. புரிந்து கொள் மனிதனே, அமைதிக்கொள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? குறையில்லா மனிதனும் குறையில்லா உயிர்களும் உலகில் வாழ்வதில்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே புவி.